ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வெல்கம் டு என்ஆர்கே பேர்ட்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா நம்ம budgies வீக்லி அப்டேட் தான். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு சண்டேங்க. நம்ம ஆல்ரெடி வந்து பாட் வச்சு 1 வீக் ஆக போகுது. லாஸ்ட் சண்டே வந்து இன்ட்ரடக்ஷன் வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ நம்ம பேர்ட்ஸோட அப்டேட்டு எக் லே பண்ணியிருக்காங்களா என்னங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துக்கலாம். இவங்க தான் நம்ம ஃபஸ்ட் பேர் ரெயின்போ. இவங்க எக்கு வந்து இப்போதைக்கு வந்து லே பண்ணியிருக்காங்க இல்லையா பாட்டுக்குள்ளே போய் நம்ம செக் பண்ணி பார்க்கலாம் வாங்க. பாட்டுக்குள்ளே செக் பண்ணிட்டோங்க. அவங்க இது வரைக்கும் வந்து அவங்க எக்கு லே பண்ணல. பாண்டிங் நல்லா இருக்குது. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நம்ம செகண்ட் பேர் இவங்க வந்து இப்போது மெயில் வந்து புது மெயில். இவங்க அப்டேட் என்னங்கிறது பார்த்துலாம். இவங்களும் வந்து எக்கு லே பண்ணல. இன்னும் கொஞ்சம் நாள் ஆகும்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ சீக்கிரம் வந்து பாண்டிங் க்ரியேட் பண்ணி கஷ்டம்தான். இது நம்ம தேர்ட் பேர். இவங்க ஆல்ரெடி வந்து பாண்டிங் நல்ல பாண்டிங்கில் இருக்காங்க. இவங்க எக்கு லே பண்ணியிருக்காங்களா இல்லையா என்னங்கிறத செக் பண்ணி பார்த்துடலாம். இன்னும் இவங்களும் வந்து எக் லே பண்ணலைங்க. வந்து நல்லா பாண்டிங்காக இருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். மேபி இன்னொரு 1 வீக்கில் வந்து இவங்க எக் லே பண்ணுற சான்ஸ் நிறையவே இருக்குது. நம்ம ஃபோர்த் பேர் ஃபோர்த் பேர் அப்டேட் என்னென்னு பார்க்கலாம். ஃபீமேல் வந்து பானைக்குள்ளே தான் இருக்காங்க. இவங்க எக் லே பண்ணியிருக்காங்களா என்னன்னு செக் பண்ணி பார்க்கலாம். ஆக்சுவலாக ஃபீமேல் வந்து நம்ம பார்க்கும்போது வந்து பின்னாடி வந்து பல்ஜாக தான் இருந்தது. எக் லே பண்ணுறதுக்கான சான்ஸ் நிறையவே இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் வீக் அப்டேட்டில் கண்டிப்பாக வந்து இவங்க எக் லே பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு வந்து இன்னும் எக் வந்து இவங்க வந்து லே பண்ணல. நம்ம 1 வீக் வெயிட் பண்ணி பார்த்துடலாம். நம்ம ஃபிஃப்த்து பேர் அப்டேட் பார்த்துடலாம். ஃபிஃப்த்து பேர் வந்து என்ன ஃபீமேல் வந்து உள்ளே தான் இருக்காங்க. இவங்களுடைய அப்டேட் என்னங்கிறத நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். பானைக்குள்ளே போய்ட்டு ஃபீமேல் இவங்களும் வந்து இன்னும் எக் லே பண்ணலைங்க. இது வந்து நம்ம ஃபிஃப்த்து பேர். சிக்ஸ்த்து பேர் அப்டேட் பார்த்துடலாம். சிக்ஸ்த்து பேரும் வந்து ஃபீமேல் வந்து பானைக்குள்ளே தான் இருக்காங்க. இவங்க என்ன எக் லே பண்ணியிருக்காங்க செக் பண்ணி பார்க்கலாம். சிக்ஸ்த்து ஃபீமேலும் வந்து நம்ம இன்னும் எக் லே பண்ணலைங்க. ஆனால் பானைக்குள்ளே இருக்காங்க. நல்லா ஆக்சஸ் பண்ணிகிட்ருக்காங்க. மேபி இந்த வாரம் எக் லே பண்ண சான்ஸ் இருக்குது. நம்ம 7th பேர் அப்டேட் பார்த்துடலாம். 7th பேர் ஆக்சுவலாக வந்து மெயில் வந்து உடம்பு சரியில்லைங்க. அவங்க டல்லாக தான் இருக்காங்க. அதனால் வந்து இவங்க வந்து ஜோடி சேரல. 8th பேர் வந்து மெயில் இல்லை. மெயில் வந்து லாஸ்ட் வீக்கு ஒரு 2-3 டேஸ்க்கு முன்னாடியே இறந்துச்சு. அதனால் இப்போ இவங்க தனியாக தான் இருக்காங்க. இவங்களுக்கு வந்து நம்ம கூடிய சீக்கிரம் வந்து ஒரு மெயிலை வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு இவங்களை வந்து பேர் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் வீக்குள்ளே இவங்களுக்கு வந்து ஒரு பேர் பண்ணிடலாம். நம்ம 9th பேர் அப்டேட் பார்த்துடலாம். 9th பேர் வந்து இவங்களும் வந்து பண்ணைக்குள்ளே தான் இருக்காங்க ஃபீமேலு. இவங்க அப்டேட் என்னங்கிறது பார்க்கலாம். 9th பேர் வந்து பார்த்திங்கன்னா இவங்களும் வந்து எக்கு லே பண்ணலைங்க. இப்போ தான் வந்து பாண்டிங் ஆகிருக்காங்க. 10th பேர் ஃபீமேல் வந்து பானைக்குள்ளே இருக்காங்க. இவங்க எக் லே பண்ணிக்காங்களா செக் பண்ணி பார்க்கலாம். இவங்களும் இன்னும் எக் லே பண்ணல. வெயிட் பண்ணி பார்க்கலாம். இன்னும் ஒரு 1 வீக் நெக்ஸ்ட் வீக் இவங்களோட ரிசல்ட் எப்படி இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துடலாம். நம்ம 11th பேர் ஃபீமேல் இவங்களும் உள்ளே தான் இருக்காங்க பானைக்குள்ளே. ஆனால் என்ன எக் லே பண்ணிக்காங்களா இல்லையாங்கிறத செக் பண்ணி பார்த்துலாம். இவங்கள வந்து நம்ம ஃபஸ்ட்டாக எக் லே பண்ணிக்காங்களாங்கிறத பார்க்கலாம். அன்ஃபார்ச்சுனேட்லி இவங்களும் எக் லே பண்ணல. ஆனால் ஃபுல்லாக பானைக்குள்ளே தான் வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து ரிசல்ட் வரும். நம்ம லாஸ்ட் அண்ட் ஃபைனல் 12th பேர் இவங்க வந்து மேல் அண்ட் ஃபீமேல் 2 பேருமே வெளியிலே இருக்காங்க. பானைக்குள்ளேயே செக் பண்ணி பார்த்துடலாம். ஏன்னா எக் லே பண்ணுறதுக்கு சான்ஸ் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா இவங்களுக்கும் இன்னும் அந்தளவுக்கு பாண்டிங் ஆகலை. பார்த்துட்டு தான் இருக்க அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங் வீடியோ.